Hi friends, welcome to Maha Cook House. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா எம்டி சால்னா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா அரைச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார்ல நான் 1 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். 10 முந்திரி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள்ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள்ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள்ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள்ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சால்னா செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 3 டேபிள்ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 2 பட்டை சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, 1 ஸ்டார் பூ, 3 லவங்கம் சேர்த்துக்கோங்க, 1 இலை சேர்த்துக்கோங்க, 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சால்னாக்கு கட்டாயம் புதினா சேர்க்கணும். புதினா தான் ஒரு சால்னாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். 1 டேபிள்ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள்ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது சால்னாக்கு தேவையான மசாலா ஊற்றிக்கலாம். சால்னா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது சால்னா கொதிச்சு வரத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது 20 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டு நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா சால்னா ரெடி ஆகிடும். பாருங்கள், சால்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.